ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் 3D மாடலிங் அனிமேஷன். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஃப்ளாக் ஃப்ளைங் அனிமேஷன் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து அந்த ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே அது லைட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். லைட்டிங் அனிமேஷன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா 50 கொடுத்து டிலீட் பண்ணிக்கோங்க. இப்போ 50 கொடுத்து ஒரு சிலிண்டர் ஒன்று எடுத்துக்கலாம், ஒரு உருளை எடுத்துக்கிறோம். இப்போ அதில் வெர்டிசஸ் ஒரு 64 வச்சுக்கோங்க. பார்க்க கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ என்ன பண்ணிக்கோங்க, ஸ்கேலு 50 செட்டு, அதாவது இசட்டை தவிர்த்து மற்ற ஆக்சஸில் ஃபுல்லாக நமக்கு ஸ்கேல் ஆகும். இப்போ ஸ்கேல் கொடுத்து இது இசட்டில் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இசட்டில் அப்படியே ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ ஜி கொடுத்து இசட்டில் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கலாம், எடிட் மோட் வாங்க. எடிட் மோட் இந்த வெர்டெக்ஸ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒயர் ஃப்ரேம் மோட் போய்க்கோங்க. இந்த வெர்டெக்ஸ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ரூட் கொடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரூட் கொடுத்தீங்கன்னா அந்த வெர்டெக்ஸே உங்களுக்கு ஒரு டூப்ளிகேட் எடுத்துரும். அந்த வெர்டெக்ஸில் எந்த பாதிப்பும் வராது. நார்மலாக நீங்கள் ஒரு வெர்டெக்ஸ் ஜி கொடுத்து மூவ் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த வெர்டெக்ஸ் அப்படியே மூவ் ஆகும். இப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரூட் கொடுத்து மூவ் பண்ணுங்கள். அதே ஒரு டூப்ளிகேட் எடுத்து நமக்கு மூவ் பண்ணும். பார்த்தீங்களா, அந்த வெர்டெக்ஸ் அப்படியே இருக்குது. நார்மலாக நீங்கள் ஜி கொடுத்து மூவ் பண்ணும்போது அங்கே ஒரு வெர்டெக்ஸ் இல்லவே இல்லை. அந்த வெர்டெக்ஸ் தான் அங்கேயே அப்படி நகருது மேலே. இங்கே எக்ஸ்ட்ரூட் கொடுக்கும்போது இந்த வெர்டெக்ஸ் இங்கே அப்படியே இருக்கும். அதுக்கு மேலே இன்னொரு வெர்டெக்ஸ் டூப்ளிகேட் எடுத்து அதை எனக்கு மேலே மூவ் பண்ணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு வெர்டெக்ஸ் இருக்குது, இங்கே மேலே ஒரு வெர்டெக்ஸ் இருக்குது. இப்போ ஜி கொடுத்து இசட்டில் அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். நல்லா மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா கண்ட்ரோல் இசட் கொடுத்துக்கோங்க. சாலிட் மோடு போய்க்கோங்க. இப்போ 50 கொடுத்து ஒரு யூவி ஸ்பியர் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஷிஃப்டர்ஸு கர்சர் டு செலக்டட், கர்சர் அந்த வெர்டெக்ஸ் செலெக்ஷன் இருக்க இடத்துக்கு போயிடும். இப்போ 50 கொடுத்து ஒரு யூவி ஸ்பியர் ஒன்று எடுத்துக்கலாம். அந்த இடத்துக்கு அது வந்துடும். கர்சர் எந்த இடத்துல இருக்கோ அங்கே தான் நமக்கு தேவையான ஆப்ஜெக்ட் வரும் பிளெண்டரில். இப்போ நல்லா ஸ்கேல் பண்ணிக்கலாம். ஸ்கேல் பண்ணிட்டு இந்த வெர்டிசஸை கர்சராக அந்த வெர்டெக்ஸுக்கு நேராக வச்சுட்டு கீபோர்டில் அல்ட்டை ஹோல்ட் பண்ணி மவுஸில் லெஃப்ட் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், எல்லாம் செலக்ட் ஆகிரும். இப்போ எக்ஸ்ட்ரூட் கொடுத்து இசட்டில் அப்படியே அதை கொஞ்சம் கீழே மூவ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல் கொடுத்து ஜி கொடுத்து கொஞ்சம் இசட்டில் அப்படியே இது ஸ்கேலிங் பண்ணிக்கலாம் லைட்டாக. ஜி இசட்டில் இசட்லாம் ஸ்கேல் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இப்போ பேஸ்மெண்ட் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஜி கொடுத்து இது இசட்டில் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கலாம். ஜி கொடுத்து இசட்டில் மூவ் பண்ணிட்டு இப்போ எடிட் மோட் வாங்க. எடிட் மோட் ஃபேஸ் செலெக்ஷன் போய்க்கோங்க. இந்த ஃபேஸை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னோம்ல, எக்ஸ்ட்ரூட் தான் பண்ண போகிறேன். நார்மலாக ஸ்கேல் பண்ணிங்கன்னா அந்த ஃபேஸ் தான் ஸ்கேல் ஆகும். இப்போ எக்ஸ்ட்ரூட் எடுத்து நீங்கள் ஸ்கேல் பண்ணிங்கன்னா அந்த ஃபேஸ் ஒரு டூப்ளிகேட் எடுத்துரும். இப்போ அதை நீங்கள் ஸ்கேல் பண்ணிக்கலாம். அந்த ஃபேஸில் எந்த அஃபெக்ஷனும் ஆகாது. அதை அந்த ஃபேஸில் எந்த அஃபெக்டும் பண்ணாது. இது எக்ஸ்ட்ரூட் கொடுத்து திரும்ப கீழே திரும்ப எக்ஸ்ட்ரூட் கொடுத்து கொஞ்சம் ஸ்கேலு, திரும்ப எக்ஸ்ட்ரூட் கொடுத்து அதை கொஞ்சம் கீழே, திரும்ப எக்ஸ்ட்ரூட் கொடுத்து அதை கொஞ்சம் ஸ்கேலு, திரும்ப எக்ஸ்ட்ரூட் கொடுத்து அதை கொஞ்சம் அப்படி கீழே. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பேஸ்மெண்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன போகிறோம்னா ஆப்ஜெக்ட் மோடுக்கு வந்துக்கோங்க. இல்லை, எடிட் மோடுக்கு வாங்க. கொஞ்சம் 50A கொடுத்துக்கோங்க. 50A ஒரு பிளேன் ஒன்று எடுத்துக்கோங்க. பிளேன் எடுத்துகிட்டு ஜி இசட்டில் கொஞ்சம் மூவ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜி ஒயில் லைட்டாக அதை மூவ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரூட் கொடுத்து மேலே மூவ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இப்போ இந்த எட்ஜ் செலெக்ஷன் வாங்க. இந்த எட்ஜு அதாவது கொடியை இதில் கம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கம்பியில் தான் நம்ம கட்டுவோம். அதுக்காக இந்த ராடு நம்ம ரெடி பண்ணுறோம். கண்ட்ரோல் பி கொடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா டிவிஷன்ஸ் உங்களுக்கு அந்தளவுக்கு இருக்காது. மிடில் மவுஸ் இப்படி ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிவிஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் இன்க்ரீஸ் ஆகுதா. போதும். நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க, இதை எல் கொடுத்து செலக்ட் பண்ணி ஷிஃப்ட் டி இசட்டு மேலே ஒன்று தூக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்கேல் பண்ணிக்கலாம். இது அந்த சைடில் ஸ்கேலு எக்ஸில் கொஞ்சம் ஸ்கேல் பண்ணிக்கலாம்.
ஸ்கேலு எக்ஸு இப்போ 50 டிகிரி எடுத்து இசட்டில் கொஞ்சம் மேலே அப்படியே மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் கொடுத்து செலக்ட் பண்ணி ஜி கொடுத்து இசட்டில் கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுப்போம். ஓகே, இப்போ ஆப்ஜெக்ட் மோடு வந்துட்டு 50 கொடுத்து ஒரு பிளேன் எடுத்துக்கோங்க. அதாவது ஃப்ளாக் செய்கிறதுக்குள்ளது பிளேன் தேவை நமக்கு. இப்போ ரொட்டேட்டு எக்ஸு ஒரு 90, சாரி ரொட்டேட்டு ஒயில் ஒரு 90 கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ணிக்கோங்க, நல்லா ஸ்கேல் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு வியூ வந்துக்கோங்க. சைடு வியூக்கு நம்பர் பேட்டில் 3 அமைக்கினீங்கன்னா போதும், வந்துடும். இப்போ ஜி கொடுத்து மேலே இசட்டில் இப்போ என்ன பண்ணிக்கோங்க, ஸ்கேலு இசட்டில் கொஞ்சம் ஸ்கேல் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணிக்கோங்க, இதை ஜி கொடுத்து கொஞ்சம் அப்படி ஒயில் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்கேலு ஒய் கொஞ்சம் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும்ல, அதனால் இப்படி பண்ணுறோம். ஜி கொடுத்து கொஞ்சம் ஒயில் அப்படி மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வந்து இந்த கம்பத்தில் வந்து கயிறு வச்சு எதுவும் கட்ட போகிறதில்ல. அந்த ஃப்ளாக்கை அந்த ராட்டில் வந்து இருக்கிற மாதிரி சும்மா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கேல் கொடுத்து இசட்டில் பெருசு பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, அதில் வந்து பின் பண்ண போகிறோம். இதில் வந்து கட்டுற மாதிரி ஆப்ஷன்லாம் கிடையாது, அதனால் வந்து பின் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஒரு ஃப்ளாக் இருக்குன்னா அதோட 2 சைடு எட்ஜ் இருக்கும் பார்த்துருக்கீங்களா. ஒரு சைடில் வந்து அந்த கம்பத்தில் ஒரு கயிறில் வந்து கட்டி வச்சுருக்கக்கூடிய எட்ஜில் வந்து அது வந்து அப்படியே பின்னாக இருக்கும், நகராது. மற்ற சைடில் இருக்கிறதெல்லாம் ஆடிட்டு கிடக்கும் துணி. அதனால் வந்து இந்த சைடில் மட்டும் என்ன பண்ண போகிறோம்னா, அதை வந்து கட்டுறதுக்கு வந்து பின் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, எடிட் மோடு வாங்க. எடிட் மோடு வந்து இது செலெக்ஷனில் இருக்குது. செலக்ட் ஆகிட்டோம்னா ரெட் கலரில் தெரியும். இப்போ நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி ஒரு சப்டிவைட் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா 4 கோடு தெரியும் உங்களுக்கு. இப்போ திரும்பவும் சப்டிவைட் பண்ணுங்கள், கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது இருக்கிற கட்டங்களை வந்து இன்னும் 2 டிவைட் பண்ண எனக்கு. ஓகே, போதும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஒயர் ஃப்ரேம் மோடு வந்துக்கோங்க. ஒயர் ஃப்ரேம் மோடு வந்துட்டு வெர்டெக்ஸ் குரூப் ஒன்று பண்ண போகிறோம். அதை பின் பண்ணி நிற்க வைக்கணும், அதுக்காக ஒரு வெர்டெக்ஸ் குரூப் ஒன்று பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி ஒரு வெர்டெக்ஸ் குரூப் ஒன்று பண்ணிக்கலாம். வெர்டெக்ஸ் வாங்க, வெர்டெக்ஸ் வந்து ஒரு குரூப் பண்ணலாம். குரூப்னா என்னென்னா, அதுக்குள்ளே வந்து இந்த வெர்டெக்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்துடும், மொத்தமாக ஒரு கலெக்ஷன் மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ வந்து அசைன் கொடுத்தீங்கன்னா அந்த குரூப்புக்குள்ளே வந்து இந்த வெர்டெக்ஸ் எல்லாம் போயிடும், அசைன், அவ்வளோதான். இப்போ டீசெலக்ட் பண்ணுங்கள், டீசெலக்ட் ஆகும். செலக்ட் ஆயிருக்கான்னு பார்க்குறதுக்கு செலக்ட் கொடுங்க, ஆகும். செலக்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான், அசைன் ஆயிடுச்சு, முடிஞ்சுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா, ஆப்ஜெக்ட் மோடு வாங்க, சாலிட் மோடு. இப்போ ஜி கொடுத்து ஒயில் இன்னும் கொஞ்சம் லைட்டாக மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னா, இது வந்து ஒரு துணி மாதிரி ஆக்கணும். நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுக்கு வந்து கிளாத் அப்ளை பண்ணணும். அது ஒரு துணி மாதிரி இருக்கணும், அப்படி தானே. அதுக்கு வந்து ஃபிசிக்ஸ் ஸ்டாப் வாங்க. அதோட அந்த பொருள் வந்து எப்படி இருக்கணும், அது என்ன மாதிரி வந்து ஆக்ட் பண்ணணும், அதுக்கு எல்லாமே நம்ம வந்து ஃபிசிக்ஸ் ஸ்டாப்பில் தான் நம்ம வந்து டிஃபைன் பண்ணுவோம். ஃபிசிக்ஸ் ஸ்டாப் வந்துக்கோங்க, இங்கே இருக்குது. இங்கே வந்துட்டு கிளாத் கொடுத்துக்கோங்க, துணி மாதிரி அதை வந்து நமக்கு வந்து ஆக்கிறோம். ஷேப்பில் வந்து பின் கொடுத்துக்கோங்க. பின்னில் வந்து அந்த குரூப்பை கொடுத்துட்டிங்கன்னா போதும். அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய வெர்டெக்ஸ் எல்லாம் அங்கே அப்படியே ஃபிக்ஸ்டாக நிற்கும், அது எங்கேயுமே போகாது. அதை தவிர்த்து அதில் இருக்கக்கூடிய மற்ற ஃபேஸஸ், எட்ஜஸ் அது எல்லாமே வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். அது வந்து அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கும், நிற்கணும். இல்லைனா மொத்தமாக கீழே விழுந்துடும், நமக்கு பார்க்க நல்லா இருக்காது. அதுவும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கும், அதுக்காக தான் அப்படி பண்ணுறோம். செல்ஃப் கொலிஷன்ஸ் கொடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா, அதில் இருக்கக்கூடிய வெர்டெக்ஸு, ஃபேஸ், எட்ஜஸ் இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வந்து மோத ஆரம்பிச்சிடும். இது கொடுத்திங்கன்னா வந்து மோதாது. இப்போ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்கவங்க நல்லா கிளாத் மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, கொஞ்சம் ஷேட் ஸ்மூத் கொடுத்துக்கோங்க. ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி ஷேட் ஸ்மூத் கொடுத்துக்கோங்க. இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா துணி மாதிரி இருக்கும் பார்க்க. இப்போ இதுக்கும் கொலிஷன் கொடுக்கணும், இல்லைனா இதுக்குள்ளே வந்து பிஞ்சிக்கிட்டு போயிடும் இது. அதுக்குனால இந்த கம்பத்துக்கும் வந்து கொலிஷன் கொடுக்கணும். அப்படின்னா தான் மோதி எல்லாம் வந்து நிற்கும், இல்லைனா மோதாமல் அதுக்குள்ளே போயிடும். கொலிஷனாக அந்த மோதுறதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான். ஓகே, அவ்வளோதான். அதில் வந்து மோதும், ஒரு பொருள் மேலே ஒரு பொருள் மோதும்.
அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்ஸில் வந்து கொலிஷன் கொடுத்தா தான் ஆகும். சும்மா கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகுனா அது அப்படியே அதுக்குள்ளே வந்து மோதிட்டு பிஞ்சிட்டு போயிடும். அதுக்காக தான் அந்த கொலிஷன்லாம் கொடுக்குறோம். ஓகே, நமக்கு ஒரு நீட்டாக வந்துருச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா வாங்க இது இப்போ காற்றுல ஆடுற மாதிரி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு விண்டு ஒன்று செட் பண்ணலாம். ஷிஃப்டியே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்றா விண்டு வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஷிஃப்டியே கொடுத்து இந்த ஃபோர்ஸ் ஃபீல்டு வாங்க. ஃபோர்ஸ் ஃபீல்டில் வந்து இந்த விண்டு கொடுத்துக்கோங்க. விண்டு கொடுத்துட்டு இதை அப்படியே கொஞ்சம் ரொட்டேட்டு எக்ஸு ஒரு -90 அப்படியே வந்து மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி மூவ் பண்ணாதீங்க. ரொட்டேட்டு எக்ஸு இன்னொருக்கா -90 கொடுத்துப்போம். இப்போ ஜி கொடுத்து அதை அப்படியே ஒயில் வந்து மூவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் இதை ஏரோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரோ வந்து இந்த ஃப்ளாகுக்கு நேராக இருக்கணும். அப்படின்னா தான் அதை வந்து காற்று மாதிரி அங்கே வந்து அதை வந்து பறக்க வைக்கும். டைரக்ஷன் மாறி போச்சுன்னா அது வேறு சைடில் வந்து அப்ளை ஆகிரும். ஃப்ளாக் வந்து நமக்கு வந்து பறக்காது. டைரக்ஷன் பார்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் ஏரோ இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி அப்படியே நல்லா இழுத்துக்கோங்க. அவ்வளோதான், நான் இழுத்துட்டேன், அதனால் எனக்கு இப்படி வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து அனிமேஷனை ப்ளே பண்ணி பார்ப்போம். ஓகே, அவ்வளோதான், நமக்கு தேவையான அனிமேஷன் வந்து கிடச்சிருச்சு. இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ கலர் கொடுக்கலாம். அங்கே இப்போ வந்து இந்த ஃப்ளாகை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு ஷேடிங் வாங்க. ஷேடிங் வந்து ஒரு நியூ மெட்டீரியல் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 50 கொடுத்து ஒரு இமேஜ் டெக்ஸ்சர் ஒன்று வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் வந்து கலர் அப்ளை பண்ணோன்னா பிரின்சிபல் பிஎஸ்டிஎஃப் வந்து அப்ளை ஆகும். ஒயிட் கலர் இருக்கும். இப்போ அந்த கலரோட நம்மளோட இமேஜ் கலரை வந்து லிங்க் பண்ண போகிறோம். அப்போ அதுக்கு போல் அதான் தெரியும். வந்து அந்த ஃப்ளாகோட கலரை வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். நார்மலாக இதை வந்து நீங்கள் வந்து கூகுளில் தேடி எடுத்திங்கனாலும் கிடைக்கும். கூகுளில் தேடி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஓகே, இந்த மாதிரி இருக்குது. ஒழுங்காக அலைன்டாக இல்லை. அதுக்கு என்ன பண்ணுங்கள், யூ எடிட்டிங் வாங்க. யூ எடிட்டிங் அதுக்கு தான் இருக்குது, அலைன் பண்ணுறதுக்காக. இப்போ இதை எல் கொடுத்து செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய அதுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய இமேஜ் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து தெரியும். பார்த்தீங்களா, தெரிய ஆரம்பிச்சு ஸ்டைல் கொடுத்தோன்னா. இப்போ ஏ கொடுத்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து செலக்ட் பண்ணி ரொட்டேட்டு ஒரு 90 கொடுங்க. ஸ்கேலு எக்ஸில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் அலைன் பண்ணிக்கோங்க. ரொட்டேட் பண்ணி கொஞ்சம் ஸ்கேல் பண்ணி பாருங்கள். இப்போ லேஅவுட்டில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியாது. இப்போ வந்து மெட்டீரியல் வியூபோர்ட் போங்க. வியூபோர்ட் ஷேடிங் அதில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ பாருங்கள் நம்மளோட அனிமேஷனை. ஓகே, இப்போ அந்த விண்டோ வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் வந்து அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரண்ட் வியூக்கு வந்துக்கோங்க. ஃப்ரண்ட் வியூவில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சரிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பெர்ஸ்பெக்டிவ் வந்துக்கோங்க. பெர்ஸ்பெக்டிவ் வந்துட்டு இப்போ வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான ஃப்ளாக் ஃப்ளைங் அனிமேஷன் வந்து கிடச்சிருச்சு. ஓகே, இதை இன்னொரு 50 எடுத்து நம்ம வந்து வச்சுக்கலாம். 50 எடுத்து ஷிஃப்ட் எக்ஸில் அப்படியே கொஞ்சம் ஒயில் மூவ் பண்ணிக்கலாம். ஏன்டா எக்ஸ்லேயே கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
விண்டு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பார்க்க ஃப்ளாக் ஃப்ளைங் பார்க்க இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த போலுக்கு வந்து கலர் கொடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஆப்ஜெக்ட் மோட் வந்துக்கோங்க. முதல்ல எடிட் மோட் வந்துட்டு ஆப்ஜெக்ட் மோட் வந்து எடிட் மோட் வந்துட்டு ஃப்ரண்ட் வியூ வந்துக்கோங்க. ஃப்ரண்ட் வியூ வந்துட்டு ஃப்ரண்ட் வியூ வந்துட்டு இதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதான் ஒயர் ஃப்ரேம், இங்கே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இதை வந்து பி கொடுத்து என்ன பண்ணிக்கலாம்னா செப்பரேட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதுக்கு வந்து மெட்டீரியல் வந்து அப்ளை பண்ணிடலாம். அங்கே சாலிட் மோட் வந்துக்கோங்க. இது வந்து விபோர்ட் ஷேடிங்கு, கலர் தெரியும். இப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஷேடிங் வாங்க. ஷேடிங் வந்து நியூ மெட்டீரியல் வந்து ஒன்று வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ ஷிஃப்டியே கொடுத்து இல்லை அது வேண்டாம். இதுக்கு வந்து மெட்டாலிக் மட்டும் கொடுத்துக்கோங்க. இரும்பு தானே இது, மெட்டாலிக் வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒன்று வந்து அப்ளை பண்ணோம். நியூ மெட்டீரியல் க்ரியேட் பண்ணி ஷிஃப்டியே கொடுத்து இமேஜ் டெக்ஸ்சர் கலரை பேஸ் கலர் லிங்க் பண்ணி விட்ருங்க. அது ஒரு எரர் மாதிரி தான். நம்ம அந்த இமேஜ் எதையும் வந்து ஒழுங்காக வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து கொடுக்கலனா இந்த மாதிரி தான் எரர் மாதிரி காட்டும். பிளாக் கலரில் காட்டுது எனக்கு. அதுவே எனக்கு பார்க்க கொஞ்சம் நல்ல லுக்காக இருக்குது. அதனால் நான் அதையே வந்து வச்சுக்கிறேன். இப்போ லேஅவுட் வந்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையானது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இல்லை இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு சப்டிவிஷன் போட்டுக்கலாம். ஏன்னா பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு மாதிரி தெரியும். போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி தெரியும், திட்டாக தெரியும் ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு. சப்டிவிஷன் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். அது மட்டும் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும் சப்டிவிஷன் போட்டதில். சப்டிவிஷன் போட்டால் அப்படி தான் இருக்குது. சரி, கொஞ்சம் ஷேட்ஸ் மட்டும் கொடுத்து பாருங்கள் இன்னொருக்கா. ஓகே, அவ்வளோதான், நமக்கு தேவையான அனிமேஷன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ தான் நீங்கள் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணோன்னா நீங்கள் வந்து ரெண்டரில் போய் நீங்கள் வந்து வீடியோவை அதை வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன பண்ணால் ரெண்டர் செட்டிங் இருக்குது, இங்கே போய்க்கோங்க. இங்கே போயிட்டு இதில் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வந்து சேவ் ஆகணுமோ அதை கொடுத்துக்கோங்க. லைக் நீங்கள் உங்களோட டிவைஸில் வந்து எல்லாம் வந்து சேவ் பண்ண போகிறீங்க என்ன ட்ரைவில், அது வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப மெயினு. நான் வந்து டெஸ்க்டாப் போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். என்ன ஃபோல்டராக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அக்சர் கொடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்கள், வீடியோ சீக்வன்ஸாக வேணும். அதுக்கு என்ன பண்ணுங்கள், ஏவிஏ ஜேபிஜி கொடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக வரும். ரெண்டர் எப்படின்னா வந்து ஒரு செகண்டுக்கு ஒரு ஃப்ரேம் வந்து அது வந்து ஒரு செகண்டுக்கு ஒவ்வொரு ஃப்ரேமாக உங்களுக்கு வந்து அது வந்து ரெண்டர் பண்ணும். மொத்தமாக நீங்கள் வீடியோவில் ப்ளே பண்ணிங்கன்னா ஒரு செகண்டுக்கு 24 ஃப்ரேம்ஸ் வந்து ஓடும். அதாவது இங்கே வந்து ஒவ்வொரு ஃப்ரேமே அது வந்து ரெண்டர் பண்ணும். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரேம்ஸ் வந்து இங்கே செட் பண்ணியிருக்கிறோம் 0 to 250. இது வரைக்கும் அந்த அனிமேஷன் ப்ளே ஆகிற மாதிரி நம்ம ரெண்டர் பண்ணோம்னா நமக்கு வந்து 250 மினிட்ஸ் வந்து ஆகும். 250 மினிட்ஸ் வந்து ஆகும். ரெண்டர் பண்ணுறதுக்கு டைம் அதிகமாகும். 250 இருக்குன்னா அவ்வளோ மினிட்ஸ் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் நீங்கள் ரெண்டர் பண்ணி எடுக்க முடியும். வேணா எடுத்துக்கோங்க, எல்லாம் விட்டுருங்க. வீடியோ எடுக்கணும்னா அப்படி தான் நம்ம பண்ணணும். நீங்கள் எந்த ஃபைலில் வந்து எந்த ட்ரைவில் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ, ஃபைலில் எந்த லொக்கேஷன் கொடுத்துருக்கீங்களோ உங்களுக்கு வந்து வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஃப்ரேம் ரேட்டு, ஒரு செகண்டுக்கு வந்து எத்தனை ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வேணுங்கிறது, 59 60 அப்படிங்கிற மாதிரி. ப்ளே ஆகிற ஸ்பீடு இப்போ ஒரு செகண்டுக்குன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 24 ஃப்ரேம்ஸ் தான் ஓடும். நீங்கள் பார்க்கக்கூடிய மூவிஸ் எல்லாத்துலேயுமே. நீங்கள் வேறு ஏதாவது கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 60 கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அவ்வளோதான். ஓகே, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இல்லை பிஎன்ஜிக்கு போல் ஏவியே கொடுத்துக்குவாங்க. அது கொடுக்கலன்னா உங்களுக்கு வந்து வரவே செய்யாது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து இன்னொன்று, ரெண்டரில் போய் நீங்கள் வந்து ஃப்ரேமை வந்து செட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 0 ஃப்ரேமில் வச்சுட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணும், Ctrl Alt 0 அமுக்கினீங்கன்னா போதும். Ctrl Alt 0 இது அமுக்கினீங்கனாலே நம்மளுடைய அந்த வியூவுக்கு வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். என்ன வியூவில் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து எடுத்துக்கும். இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா இது வந்து லாக் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இங்கே வியூவுக்கு வாங்க. இங்கே வியூவுக்கு வந்து கேமரா டு
வியூன்னு இருக்கும், அதை லாக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் அந்த ஆப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு மொத்தமாக ஏ கூட செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ஏ கொடுத்து வேண்டாம், கேமரா வந்து அந்த செலக்ட் ஆகிரும். இது இப்போ என்ன பண்ணிக்கலாம், ஜி கொடுத்து இந்த வழியாக ஸ்கேல் பண்ணிப்போம். ஜி கொடுத்து இசட்டில் கொஞ்சம் அந்த கேமராவுக்குள்ளே வரணும். அப்படின்னா தான் நீங்கள் ரெண்டர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நீங்கள் ரெண்டரில் போங்க, ரெண்டர் அனிமேஷன் அதில் போனீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து காட்டும், இல்லைனா உங்களுக்கு காட்டாது. அந்த கேமரா ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கேமராவுக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியும். கேமரா விட்டு வெளியே போயிடும். நீங்கள் அந்த கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். கண்ட்ரோல் ஆல்ட் 0 கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வச்சுருக்கீங்களா உங்களோட அந்த அனிமேஷன் இருக்குது இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி எந்த பெர்ஸ்பெக்டிவ் இருக்கீங்களோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கேமரா வந்து ஃபிக்ஸ் ஆகிக்கும். அதுக்கு தான் அது. இப்போ நமக்கு வந்து எந்த லொக்கேஷன் கொடுத்தோமோ அங்கே போய் நமக்கு வந்து இது வந்து ரெண்டர் ஆகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ எனக்கு வந்து ரெண்டர் ஆகிட்டு இருக்குது. நான் ரெண்டருங்கிற ஃபோல்டரில் கொடுத்தேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். ஏவிஐ ஃபார்மேட்டில் வந்து எனக்கு வந்து ரெண்டர் ஆகிட்டு இருக்குது. இதை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், 1 to 250 வரைக்கும் காட்டுதில்ல, அவ்வளோ ஃப்ரேம்ஸ் வந்து எனக்கு வந்து ரெண்டர் ஆகி எனக்கு வீடியோ அவுட்புட் கிடைக்கும். இது என்ன ஃபார்மேட்டில் வேணுமோ நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா, அங்கே வந்து க்ரீன் கலரில் காட்டுதில்ல, அவ்வளோதான். இப்போ வந்துங்க பார்த்தீங்கன்னா வந்து 14 ஃப்ரேம் தான் இருக்குது. இன்னும் 250 ஆகணும். உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு ஃப்ரேமுக்கு ஒரு செகண்ட் வந்து அது எடுத்துக்கும். ஒரு செகண்ட் எடுத்துக்கும், அவ்வளோதான். அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் நான் மினிட்னு சொல்லிட்டேன், சாரி. அதை வந்து ஒரு செகண்ட், ஒரு ஃப்ரேமுக்கு வந்து ஒரு செகண்ட் எடுத்துக்கும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஒரு செகண்ட்னா 1.5 செகண்ட் அவ்வளோக்குள்ளே எடுத்துக்கும், அவ்வளோதான். 250 ஃப்ரேம்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்காங்களேன், கரெக்டாக எது வரைக்கும் சேவ் ஆகிருக்குதோ அது மட்டும் நமக்கு வந்து ப்ளே ஆகும். இப்போ வந்து 40 ஃப்ரேம்ஸ் தான் நமக்கு வந்து ஓடிச்சு, 14 ஃப்ரேம்ஸ். அது வரைக்கும் உள்ள அனிமேஷன் மட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். நமக்கு வந்து ஆடுறதே தெரில, ஒரு 2 செகண்ட் போனால் தான் தெரியும். நமக்கு 14 ஃப்ரேம், அது ஒரு செகண்டுக்கு கூட நமக்கு வந்து வராது. அதனால் நமக்கு வந்து எதுவுமே தெரில, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இல்லை இன்னொரு வேலை இருக்குது, அதாவது இந்த லைட்டிங் அனிமேஷன் ஒன்று வந்து நான் வந்து பண்ண போகிறேன். அதை உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ அப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லைட்டிங் தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி இன்னொரு டுட்டோரியல் நான் உங்களுக்கு போடுறேன், அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. ஓகே, பார்ப்போம்.